வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா புல்லோடைய பேக்ஹோ லோடர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. 2016 மாடல் 8500 மணி நேரம் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் வண்டிங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. பின்னு புஷமே பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. TN 25 ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, FC கரண்ட்டில் இருக்குங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 13 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக் பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது புல்லோடைய பேக்ஹோ லோடர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி தெளிவாக இருக்குதுங்க. எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்தலாம்.